விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்த நண்பர்களே, MF 241DI டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012, ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2013ங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3rd ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட் இல்லை. டெக்லெஸ் நார்மல் ஷேரிங் டிஸ்க் பிரேக் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா அப்படியும் பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்கு விட்டு ஃபுல் செட் அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைட் 20%, பேக் சைட் 10% அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் நத்தத்துலாங்க இருக்குது. இதேபோல் வண்டி இருக்குன்னு நினைக்கும் நண்பர்கள் சேனல் அபவுட் பேஜ் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டாக்டர் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சங்க. ப்ரைஸ் நெசிபிள் தாங்க. இந்த வண்டி வாங்க நினைக்கும் நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.